Hare Krishna. Audio, video clear irukka? Yes, Mataji. Thank you, ma. Hare Krishna. ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு Day 6 Chapter 6 படிக்க போறோம். அதாவது கர்மயோகத்துல லாஸ்ட் சாப்டர் ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டேட் இது. நாம ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு வந்து அத்தியாயம் 6 தியான யோகம். ஓகே, லாஸ்ட் சாப்டர் ஆஃப் கர்ம யோகம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. நேற்றுக்கு வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சு கொடுத்துட்டேன். அஷ்டாங்க யோகா அப்படிங்கிறது என்னங்கிறது நாளைக்கு சொல்றேன்னு சொன்னேன். இன்னைக்கு இப்பதான் ஆரம்பிக்கும். அதை தான் படிக்க போறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். அஷ்டாங்க யோகா பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய சாப்டர். அத்தியாயம் 6. எல்லாராலையும் அஷ்டாங்க யோகம் பண்றது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் பிராக்டிஸ் பண்ணாக்க எல்லாமே பண்ண முடியும். ஸோ அஷ்டாங்க யோகாவின் முன்னேறணும். எப்படி முன்னேறது? யோகாவின் நிலை என்னென்ன நிலை இருக்கு? ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? மனசுதான் ரொம்ப நமக்கு எல்லாத்துக்குமே நம்ம இன்ப துன்பத்துக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மனசு. அந்த மனசை அலைப்பாயாம ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணி இந்த மனசை நம்ம சொல்றதுக்கு தான் கேட்கணும். இந்த பாடியானது, நம்ம இந்த உடலானது நம்ம என்ன பண்றோம்? அது இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம மனசை அலைவாய் விட்டு படுத்துன்னு தூங்கிடுவோம். அந்த மாதிரி பண்ணாத, மனசை கண்ட்ரோல் பண்ணி இல்ல எழுந்திருக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணி இந்த மனசை நம்ம தான் பண்ணணும் இல்லையா? அந்த மனசை கட்டுப்படுத்துங்கள். கட்டுப்படுத்தினா நம்ம என்னமோ எவ்வளவோ சாதிக்கலாம். இந்த மனசை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது அவ்வளவு கஷ்டம். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு. நல்ல ஒரு யோகி நல்லா எல்லாத்தையும் பிராக்டிஸ் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா யோகியாவே ஆயாச்சு. அப்படி இருக்கிறவன் அவன் கடைசி நிமிஷத்துல சாகர காலத்துல அவன் வந்து அதுல தோல்வி விட்டுறான். அந்த மாதிரி தோல்வி விட்டுறதுனால அவன் என்ன இருந்தவனுக்கு மதிப்பிறப்புங்கிறது வருது. ஆனா அவனோட நிலைமை என்னங்கிறத அதையும் பார்க்கலாம். இப்போ தோல்வி விட்டு யோகியின் நிலை. பக்தி யோகி பக்தி யோகம் தான் மிக உயர்ந்த யோகம். இருக்கிற யோகத்துல கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகம். பக்தி யோகா தான் உயர்ந்த யோகம் அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, நேற்றுக்கு படிச்ச சாப்டர் ரீகேப் ஃபார் தி சாப்டர். அஞ்சாவது சாப்டருக்கு ஒரு ரீகேப் போட்டிருந்தேன். கர்மயோகத்தில் ஞான பாகம் அடங்கி இருப்பதாலும் ஞான யோகத்தில் கர்ம பாகம் அடங்கி இருப்பதாலும் இரண்டும் ஒன்றே. அவை இரண்டும் ஒரே விதமான பலனை கொடுக்கக்கூடியவை. கர்மயோகமும் ஞான யோகமும் சேம் தான். அதனோட எக்ஸ்டென்ஷன், கர்மயோகத்தோட எக்ஸ்டென்ஷன் தான் ஞான யோகா. அதை ரெண்டும் ஒரே விதமான பலனை கொடுக்கக்கூடியவை. அவை வெவ்வேறு பலன்களை அளிக்கும் என்று கூறுபவர் சில பேர் இருக்கா. அவர்கள் அறிவில் தேர்ச்சி பெறாதவர்கள். ஆனால் கர்மயோகம் இன்றி ஞான யோகத்தை செய்ய இயலாது. நீங்க கர்மயோகம் படிக்கலைன்னா ஞான யோகத்துக்கு போக முடியாது. அதாவது ஏபிசிடி தெரியாத ஆப்பிள், பால், கேட் அதெல்லாம் எழுத முடியுமா? அதனால பேசிக்கு தெரிஞ்சாதான் மேல கர்மயோகால இருந்து ஞான யோகாவை படிச்சுக்க முடியும். அதனால அறிவில் தேர்ச்சி யோகமின்றி சுக துக்கங்களை பொருட்படுத்தாமல் கர்மயோகத்தையே தழுவி இருந்தால் பலனை பெறலாம். எல்லா ஆத்மாக்களும் ஒரே மாதிரியானவை. தோற்றம் வேறுபாடு எல்லாம் தேக சம்பந்தத்தால் வந்தவை என்ற உணர்வு வேண்டும்.
அதாவது ஓகே, இதாவது உடல் உடல்ல தான் மாற்றம் தெரியும். இப்ப இந்த மங்கள மாதாஜி இந்த மாதிரி இருக்காங்க, உடல்ல தெரியும். அதே இது இப்போ இன்னொரு மாதாஜி எடுத்துக்கோ, வேற மாதாஜிக்கு அது அவங்களோட உடலை வச்சுதான். ஆனா எனக்கிட்ட இருக்கிற ஆத்மாவும், அதாவது ஆத்மானா என்ன, ஜீவாத்மா, அதுவும் இன்னொரு மாதாஜி இன்னொரு பிரபுஜிட்டு இருக்கிற ஆத்மா ஜீவாத்மாவும் ஆத்மாவும் ஒரே மாதிரி தான். அதுக்கு ஒன்றும் டிஸ்டிங்ஷன் கிடையாது. ஓகேயா? அது எப்படி எடுத்துட்டு போகும்? இந்த உடலை விட்டு போகும்போது உணர்வுகளை சுமந்து செல்லும். அது மட்டும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஃபீலிங்ஸ்னால தான் நமக்கு அந்த ஆத்மா இருக்குங்கிறது எப்படி நம்ம உணர முடியும்? ஃபீலிங்ஸ்னால தான் உணர முடியும். உணர்வுகளால் உணர முடியும். வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் உட்புறம் அவற்றின் புலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்யஞானம் என்ற நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான் அப்படின்னு பார்த்தாச்சு. கர்மயோகம், ஞான யோகங்களில் சித்தி பெற்றவனுக்கு உண்டாகும் ஆத்ம அனுபவம் இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆத்ம அனுபவத்தில் ஈடுபட்டு ஆதியிலேயே திருப்தி அடைந்தவன் வேறு விஷயங்களில் மனதை செலுத்த மாட்டான். அவனுக்கு தோழன், பகைவன், பந்து, நட்பன், நல்லவன், கெட்டவன். பந்துன்னா சொந்தக்காரன். தோழன், பகைவன், பந்து, நல்லவன், கெட்டவன் என்று வேறுபாடின்றி எல்லோரிடமும் ஒரே விதமான மனப்பான்மை ஏற்படும். அவன் ஜனங்களுடைய சேர்க்கையை வெறுத்து தனிமையிலேயே விருப்பமுற்று திடமான ஆசனத்தில் இருந்து தனது ஆத்மஸ்வரூபத்தை எண்ணி மகிழ்வான். எல்லா ஆத்மாக்களும் தேக சம்பந்தத்தை நீக்கி பார்த்தால் ஒரு வகைப்பட்டவை என்று எண்ணி முடிவில் கடவுளும் அவ்வாத்மாக்களும் ஒரு வகைப்பட்டவர்கள் என்று உணர்வான். இந்த நிலை பெற்றவனே யோகிகளில் சிறந்தவர். யோகிகள்ல சிறந்தவன் என்ன? எல்லா ஆத்மாவும் தேக சம்பந்தத்தை நீக்கிட்டு பார்த்தேனாக்க எல்லாம் ஒரு வகைப்பட்டவை என்று எண்ணி முடிவில் கடவுளும் அந்த ஆத்மாக்களும் ஒரு வகைப்பட்டவர்கள் என்று உணர்வான். இந்த நிலை பெற்றவன் தான் ஒரு சிறந்த யோகி. ஓகே, சகாம கர்மா அப்படின்னா பலன்கள், ந சகாம கர்மா கடமைகள், ஞான யோகம் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யோகம் யோக சித்தி, பக்தி யோகம் கிருஷ்ணரை அடைதல். ஓகே, பக்தி யோகம் தான் லாஸ்ட் சொல்லியிருக்கு பத்திலையும். அஷ்டாங்க யோகம்னா யோக சித்தி பண்றதுக்கு, பக்தி யோகம் தான் கிருஷ்ணரை அடையுது. அல்டிமேட் நம்ம கடைசியா நம்ம இப்ப படிக்கிறதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் அல்டிமேட்டா நம்ம பகவானை அடையணும் இல்லையா? அதுக்கு கிருஷ்ணரை அடையிறதுக்கு பக்தி யோகம் தான் அல்டிமேட் கோல். ஒரு யோகியோட வெற்றி என்ன? அவன் யோகி எப்படி வெற்றி பெற முடியும்? சஞ்சலமற்ற மனம் இருக்கணும், பௌதிக ஆசைகளை துறக்கணும், பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும், காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் போல அவன் இருக்கணும், ஒழுங்குபடுத்தப்பட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் அவனுக்கு யோகின்னு சொல்ல முடியும். யோகா என்பது உண்மை பொருள் என்ன? யாருக்காவது தெரியுமா? யோகானா என்ன? ட்ரை பண்ணுங்க. மனதை அடக்கி ஒருநிலைப்படுத்துவது. மனதை அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்துவது இல்ல, நம்மள கனெக்டிங் டு காட், கடவுளோட நமக்கு தொடர்பு கொள்றதுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு தான் யோகா. நம்ம இப்ப எல்லாம் பண்றோம் இல்லையா? கபால்பட்டி, அனுலோம் விலோம் அப்படி யோகாலாம் மூக்க மூடிட்டு பண்ண சொல்றாங்க, பிரீதிங் எக்ஸசைஸ் பண்ண சொல்லி எல்லாம் பண்றோம் இல்லையா? அதெல்லாம் யோகா இல்லை. அதெல்லாம் இந்த மெட்டீரியல் பௌதிகத்துக்கு தான். நமக்கு உண்மையான யோகாங்கிறது என்னன்னாக்க, நம்ம இப்ப படிக்க போற அஷ்டாங்க யோகா படிக்க போறோம். அதுதான் உண்மையான யோகா. அந்த யோகா, அந்த உண்மையான அஷ்டாங்க யோகா அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நம்மள நேர டைரக்டா பகவானுடைய தொடர்பு கொள்ள வைக்கிறது. யோகா மீன்ஸ் கனெக்டிங் டு காட். இங்கிலீஷ்ல சொன்னா, தமிழ்ல சொல்லணும்னாக்க பகவானுடன் தொடர்பு கொள்வதுக்கு தான் யோகா இது பேர். ஓகே, ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி யோகாலாம் இருக்கு ஃபார் பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த்துக்கு. இந்த மாதிரி யோகா ஃபார் பிரெக்னென்ட் லேடிஸ் எல்லாம் எப்படி உட்காந்து யோகா பண்ணணும், இதுக்கெல்லாம் யோகா ஃபார் கேசன், வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே, மனுஷர்கள், நாய்க்கு, பூனைக்கு எல்லாத்துக்குமே சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி யோகா சில பேர் உட்கார முடியாது, கீழே
சேர்ல உட்காந்து யோகா பண்ணலாம். அது பண்ணாதனால பலன்கள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அது பௌதிக வாழ்க்கைக்கு தான் அதெல்லாம் லாய்க்கு இருந்தது. இது மாதிரி இது ஆஃபீஸில் உட்காந்துட்டு பீர் யோகான்னு பண்ணுறா. ஒரு காலை தூக்கி பிடிச்சிட்டு ஒரு கையில் பீர் பாட்டில் வச்சுட்டு இருக்கா. இதெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டில் ரஜ இந்த குணத்தில் தமோ குணத்துக்காக தான் பண்ணுறது இந்த யோகா. ஓகே. 6.1 ஸ்ரீ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ பகவான் வாச்ச அநாஸ்ரித கர்மஃபலம் காரியம் கர்ம கரோதியக ச சந்நியாசி ச யோகி ச நான் நிரக்னிர் ந சாக்கிரிய. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சன்னியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாத குணம் செயலற்றவனும் அல்ல. என்ன சொல்றார் கடவுள்? ஸ்ரீ பகவான் வச்ச செயலின் பலன்கள், நம்ம செய்கிற செயலுக்கு அதுக்கு பலன் என்ன கிடைக்கும், அது மேல பற்றற்று, அது பற்று இல்லாம அதுக்கு ரிசல்ட்டை பத்தி நம்ம கவலை, அந்த ரிசல்ட்ல அட்டாச்மெண்ட் இல்லாத பற்றற்று கடமைக்காக செயலாற்றுவதே சன்னியாசியாகும், உண்மையான யோகி. ஓகே. மனதை நண்பனாக செயல்படும்படி கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோகாவின் பயிற்சியின் நோக்கமாகும். மனதை கட்டுப்படுத்தாமல் வெறுமே வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற காலேபிரியமே. மனதை அடக்க முடியாதவன் எப்பொழுதும் மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். நமக்கு மனசுங்கிறதே பெரிய விரோதியாகவும் இருக்கும், அது பெரிய நண்பனாகவும் இருக்கும். மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னாக்க நமக்கு அது ரொம்ப சிறந்த நண்பனாக இருக்கும். கட்டுப்படுத்த முடியல, அது இஷ்டத்துக்கு நம்ம ஆடிட்டு இருக்கோம் அப்படின்னா, மனசோட இஷ்டத்துக்கு அதாவது ஆசைகளுக்கு அளவே இல்லை, அது மனசு கேட்குது. ஒரு ஏதாவது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, நம்ம வீட்டுல நல்ல டிவி வாங்கியிருப்போம், நல்லா யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ லேட்டஸ்ட் வந்து எல்இடி லேட்டஸ்ட் வந்துருச்சு, அது பக்கத்து வீட்டுல வாங்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வாங்கி 6 மாசம் தான் இருக்கும் போன டிவி. இருந்தாலும் அது மனசு வந்து அலைப்பாக்கி அழகா வச்சிருக்காங்க, நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு மாத்திக்கிறோம் இல்லையா, மாத்திட்டு அதை வாங்கறதுக்கு போய் பண்றோம் இல்லையா. அதுதான் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு தெரியல. நமக்கு மனசை கட்டுப்படுத்தணும், அது இஷ்டத்துக்கு நம்ம போகக்கூடாது, நம்ம இஷ்டத்துக்கு தான் அது வரணும். அப்படி இருந்தா லைஃப்ல நம்ம எல்லாம் எங்கேயோ போயிடுவோம். ஓகேயா. யோகமும் பரமும் தொடர்பும் ஒன்றே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பலனற்ற காலவரியை மனதை அடக்க முடியாதவன் எப்பொழுதும் மிகப்பெரிய, அது நமக்கு ஒரு பெரிய விரோதி. அதே இது நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா அது என்னாகும், நமக்கு நண்பனாக இருக்கும். நம்ம பண்ற காரியங்கள்லாம் சரி, அந்த டிவி வேண்டாமா அப்படின்ட்டு இருக்கிற டிவியோட இருக்கணும், நம்ம கையில இருக்கிற பைசாவும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம், கொஞ்சம் போற அடுத்து வேற ஏதாவது செலவுக்கு வச்சுக்கலாம், அது நமக்கு ஃப்ரெண்டாகவும் இருக்கும் இல்லையா. இல்லைன்னாக்கா எங்கேயாவது லோனை போட்டு கடனை வாங்கிட்டு அந்த மாதிரி அவஸ்தைப்பட்டு விரோதியாகும். ஸோ மனம்ங்கிறது நமக்கு நண்பனாகவும் இருக்கும், விரோதியாகவும் இருக்கும், இரண்டுமாகவும் இருக்கும். அதனால நம்ம எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா யாரு, நம்ம தான். நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணி அதை வச்சுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நண்பனாகவும் இருக்கும், அது விரோதியாகவும் இருக்கும். ஓகே. மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். ஸோ இது வந்து கட்டுண்ட ஆத்மா, நீ மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா அது உனக்கு இந்த மாதிரி இருக்கும். அதை இஷ்டத்துக்கு அதை அலைப்பாய விட்டுச்சுனாக்க இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே. இவன் நல்லவள சாத்விகத்தோட இருக்க முடியும், இது தமோ குணத்துக்கு போயிடும் மனசை கண்ட்ரோல் பண்ணுறேன்னா இல்லையா. அதனால மனசை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது இம்பார்ட்டன்ட். பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதஹ அனாத்மனஸ்து சத்ருத்வே வர்தேதாத்மைவ சத்ருவத். மனதே வென்றவனுக்கு மனதே சிறந்த நண்பன், அவ்வாறு செய்ய தவறுவனுக்கோ அதுவே மிகப்பெரிய எதிரியாகும். ஸோ மனசை கண்ட்ரோல் பண்ணா சிறந்த நண்பன், கண்ட்ரோல் பண்ணலைனாக்க அது விரோதி. ஸோ மனசுங்கிறது என்ன, அது நண்பனா விரோதியா அப்படின்னு உங்களை ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்வீங்க? இப்போ என்ன சொல்லலாம் பதில் அதுக்கு? நண்பன். நண்பன். அப்புறம் அதுக்கு நீங்க என்ன சொல்லணும் பதில்? நண்பனா சொல்லணும். மனசுங்கிறது நண்பனாகவும் இருக்கும், விரோதியாகவும் இருக்கும், இரண்டும். ஓகேயா. நீ நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா அது சிறந்த நண்பன், கண்ட்ரோல் பண்ணலன்னா அது விரோதி. ஸோ மனசு வந்து மனசு
மனசுங்கிறது நமக்கு நண்பனா விரோதியா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்வீங்க இப்போ? ரெண்டும். ரெண்டும். ஓகே, அதுதான் முக்கியமா இந்த சாப்டர்ல முக்கியமான பாயிண்ட் அது. பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் என்னும் 3 நிலைகளில் கிருஷ்ணன் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாகும். ஸ்ரீலரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வில் விவரிக்கிறார் இது போல: ஒருவர் எதிலும் பற்று கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடைய சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் முழுமை பெற்றவன் அல்ல. பக்தி ரசாம்த சிந்துல 1.2, 255, 256 அந்த 2 ஸ்லோகத்தையும் அப்படி சொல்றது. அப்படின்னா என்ன சொல்றது? கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்காம, அவருக்கு சம்பந்தமான ஆன்மீகத்துல கிருஷ்ணரை பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாம, ஆனா எல்லாத்தையும் நான் திறந்துட்டேன். நான் இப்ப நல்லா பைசா எல்லாம் செலவழிக்கிறதுல, டிவி எல்லாம் நான் ரொம்ப ஒண்ணும் வாங்குறது இல்லை, ஃப்ரிட்ஜ் வாங்கல, எல்லாத்தையும் திறந்துட்டேன். பௌதிகத்துல என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே நான் திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து. ஆனா நீங்க ஸ்பிரிச்சுவல் லைன்ல வரலன்னாக்க அந்த மாதிரி யோகி எல்லாம் யோகி அல்ல. ஓகே, அது துறவுக்கு அர்த்தம் இல்லை. துறவுக்கும் துறவில் முழுமை பெற்றவன் அல்ல. ஸோ 6 எனிமீஸ் ஆஃப் த மைண்ட், இது என்கிட்ட தமிழ்ல இல்லை, இங்கிலீஷ்ல இருக்கு. நமக்கு நம்ம மனசுக்கு இந்த 6 எதிரிகள் யாரு? காமம், முதல்து காமம், ரெண்டாவது குரோதம், ஆங்கர், கோபம், மூணாவது பேராசை, அப்புறம் இன்டாக்சிகேஷன், பைத்தியக்காரத்தனமா அதெல்லாம். அதாவது குடி குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அதுல இன்டாக்சிகேஷன் அதுல சேர்ந்துக்கும் இல்லையா? அப்புறம் இல்யூஷன், எல்லாத்துலயுமே நம்ம மாயையில வாழ்ந்துட்டு இருக்கோம், அந்த மாயையும் விடணும். அப்புறம் எல்வி, இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவங்க கிட்டக்க இருந்ததுன்னா அவங்களுக்கு கொடுக்க போறது, நம்ம கிட்டக்கு இல்லைன்னா நம்ம எதுக்கு அவங்கள பார்த்து எது ஆத்திரப்பட்டு இருக்கணும் இல்லையா? ஒருத்தங்க நம்மளை விட இன்னும் நல்லாவே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு நம்ம அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே வழி, அவங்களுக்கு ஜாஸ்தியா தெரியுதுன்னு பொறாமப்படக்கூடாது. அது இந்த 6ம் நமக்கு நம்ம மனசுக்கு மிக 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 கொடூரமான எதிரிகள். ஓகே, லஸ்ட், ஆங்கர், கிரீட், இன்டாக்சிகேஷன், இல்யூஷன் அண்ட் என்வி. ஸோ கட்டுப்படுத்தப்பட்ட மனம், கட்டுப்படாத மனம் நண்பனாக இருக்கும். கட்டுப்படுத்தப்பட்ட மனம் நண்பனா இருக்கும். எதிரி, இது எதிரியா போயிடும் கட்டுப்படலைன்னா. இதுக்கு தெய்வீக குணம், இது அசுர குணம். பகவானின் கட்டளையை பின்பற்றுகிறது கட்டுப்படுத்தப்பட்ட மனம். இது காமம், கோபம், மாயை போன்ற கட்டளைகளை பின்பற்றுகிறது. புலனின்பத்தில் பற்றின்றி இருக்கிறது. இது புலனின்பத்தில் திருப்தியில் பிழைக்கப்பட்டிருக்கிறது. பலன் நம்மை உயர்த்துகிறது, பலன் இதுல கட்டுண்டு விழுகிறது. ஸோ நமக்கு அதுக்கு மனம் எப்போதுமே நமக்கு நண்பனாக இருக்க நம்ம முயற்சி பண்ணணும். ஆனா மனம் ரெண்டுமாவும் இருக்கும், நண்பனாகவும் இருக்கும், விரோதியாகவும் இருக்கும், இரண்டும். அதுதான் அதுக்கு கரெக்ட் பதில். ஸோ இப்போ இன்னைக்கு படிக்க போற சாப்டர் நமக்கு அஷ்டாங்க யோகா படிக்க போறோம். யமம், நியம, ஆசன, பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜ், கடைசி இதுதான் யோகாவில் இந்த 8வது சமாதின்னு வரும். இந்த சமாதியை இது வரைக்கும் வந்துருவாங்க நிறைய பேர். இது வர்றதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு, பகவானோட அப்படியே சேர்ந்து ஒன்றி போறது அந்த நிலை. ஓகே, பண்ணலாம், எல்லாராலையும் பண்ண முடியாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் முதல்ல பார்த்துட்டு வரலாம். ஒவ்வொரு அஷ்டாங்க யோகத்துல என்னங்கிறது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகே, முதல்ல வரிசையா இருக்காது. அதாவது அந்த ஸ்லோகத்துக்கு ஏற்ற மாதிரி படிக்க. இப்ப யமா, நியமான்னு வருது இல்லையா? ஃபர்ஸ்ட் யமாவை பத்தி பார்க்கலாம். அது 6.10வது ஸ்லோகம் அது மாதிரி இருக்கு. யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரகதி ஸ்திதஹ ஏகாகி யதக சித்தாத்மா நிராஷீர் அப்ரிக்ரஹம். யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். அவன் எப்படி இருக்கணும்? உடல், மனம் எல்லாத்தையும்
ஆத்மாவன் பகவான் சம்பந்தப்பட்ட அந்த இதுல தொடர்போட இருக்க வேண்டும். அவன் தனியா இருப்போம், தனியா வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்திட்டே இருப்போம். புனிதமான இடம் என்பது புண்ணிய ஸ்தலம். ஓகே, ஒரே நிமிஷம். ஓகே, ஆசனா शुचौ देशे प्रतिष्ठाप्य स्थिरम् आसनम् आत्मनः नात्युच्चरितं नाधिनीशं शैलाजिन कुशोत्तरं तत्रेकाग्रं मनः कृत्वा युधचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने उज्जियात् யோகம் ஆத்மவிசுத்தையே. யோகத்தை பயில இது ரெண்டாவது யமா படிச்சாச்சு, இப்ப ஆசமனா படிக்கணும். யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் அதை மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அந்த மாதிரி உட்காந்து பண்ணணும். மனதை ஒருமுகப்படுத்தி எப்படின்னா இப்ப கண்ணை மூட்டின்னு உட்காந்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். உட்காந்துக்கச்சே எல்லாரும் இந்த யோகா பண்றச்சி சொல்லி தருவாங்க. இந்த இடத்துல நம்ம இந்த நெச்சி இந்த அதுக்கு பேர் என்ன, இந்த புருவங்கள் சேர்ற இடம் இல்லையா, அந்த இடத்துல இந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த அதுலயே கண்ணை கொண்டு போய் அப்படி பார்க்க சொல்லுவாங்க. அப்படி பண்ணாங்கன்னா மனசை ஒரு நிலைப்படுத்தும். அது எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. அது பண்றச்சே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். 2 மொழியும் அந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணும். அதுதான் மனதை ஒரு நிலைப்படுத்துதல். அது யோகியா இருக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா அது பண்ண வரும் அவங்களுக்கு. நமக்கெல்லாம் இப்போ இப்படி பார்த்தா இந்த கண் இப்படி போகும், ஐயோ அங்க இருந்து சத்தம் கேட்கறது, இங்க இருந்து சத்தம் இப்படி புத்தி போயிடுது நமக்கெல்லாம் இல்லையா. அதனால எப்படி உட்காந்துக்கணும், உயரமா இருக்கிற இடம் தாழ்வா இருக்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்த பார்த்துட்டு சிரமமா உட்காந்துட்டு மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு கட்டுப்படுத்தி இந்த மாதிரி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அந்த மாதிரிதான் இருப்போம். இதுல புனிதமான இடம் அப்படின்னு சொன்னா புண்ணிய யாத்திரை ஸ்தலம். புனிதமான இடத்துல உட்காந்துக்கோனா புண்ணிய ஸ்தலம். இந்தியாவில் யோகிகள் அனைவரும் ஆன்மீகர்கள் அண்ட் பக்தர்களும் வீட்டை விட்டு வெளியேறி கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகள் ஓடும் பிரியாகை, மதுரா, பிருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற புனித தலங்களை அடைந்து தனிமையில் யோகத்தை பயின்றனர். அந்த காலத்துல அப்படிதான் போய் கிளம்பி போயிடுவா, வீட்டை விட்டு போயிட்டு இந்த மாதிரி இடத்துல உட்காந்து. ஏன்னா தனிமையில தான் உட்கார்ந்ததான் யோகா வரும்ங்கிறதுக்காக அப்படி பயின்றனர். ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. தற்போதைய கலியுகத்தில் மக்கள் குறைந்த ஆயுளுடனும் ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாமலும் எப்பொழுதும் பற்பல கவலைகளுடனும் வாழ்கிறார்கள். ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரே வழி இருவரின் திருநாமத்தை உச்சரிப்பதே. இந்த யோகாலாம் அஷ்டாங்க யோகாலாம் வீட்டை விட்டு போனோம், எல்லாம் கஷ்டமானது. வீட்டுல உட்காந்துட்டு நம்மளால இந்த காலத்துல யோகாவும் அஷ்டாங்க யோகா எல்லாமும் பண்றதுல போய் நம்ம பண்ண முடியல. வீட்லயும் உட்காந்து எப்போதும் கவலையே அது இதுன்னு உட்காந்துட்டு நம்ம டிப்ரெஷன் மனசு ஒரு இது இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு ஒரே வழி, நம்ம அதுல இருந்து மீண்டுட்டு வரணும்னா ஈஸியஸ்ட் வே, சுலபமான வழி என்னன்னா நம்ம பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பதே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை தயவு செய்து எல்லாரும் 16 ரவுண்டு சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போதைக்கு நான் உங்களுக்கு இன்னைக்கு எத்தனாவது சாப்டர், 6வது சாப்டர், 6 ரவுண்டு வந்திருக்கணும். நீங்க அப்படியே போக போக 16வது சாப்டர் வரைக்கும் 16 ரவுண்டுக்கு வந்துருக்கோம் எல்லாரும். தயவு செய்து அதை வந்துட்டீங்கன்னா உங்களோட லைஃப்ல வாழ்க்கையில நமக்கு எவ்வளவு சேஞ்சஸ் வருதுங்கிறது போக போக உங்களுக்கு தெரிஞ்சுப்போம். ஓகே, பிரத்யாகாரா நம்ம இதுல படிச்சுன்னு வர்றதுல எந்த ஆர்டர்ல வராது, ஸ்லோகம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எதுன்னு கொடுத்துருக்கேன். பிரத்யாகாரா யுஞ்சன்ன ஏவத் சதாத்மானம் யோகி நியத மானச சாந்தி நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி
தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியை அடைவதற்காகவும் அல்ல, ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கு. ஆரோக்கியமாக வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் எல்லா கிரகங்களுமே சுய ஒளியை கொண்டவை. ஆன்மீக உலகத்துல எப்படி சூரியனுக்கு சொந்தமா ஒளி இருக்கோ அந்த மாதிரி ஆன்மீக உலகத்தில் இருக்கிறது எல்லா கிரகங்களையும் சுய ஒளி கொண்டவை. நாத்யஷ்ணதஸ்து யோகோஸ்தி நச்சைகாந்தம் அனஷ்ணதஹ நாச்சாரி நாச்சாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்கிரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உள்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாகவோ உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆகுவதற்கு வாய்ப்பே இல்லை. யாருக்கு இருக்க முடியும்? யோகி ஆகணும்னாக்க லிமிட்டட் ஃபுட்டு தான் சாப்பிடணும், லிமிட்டட் தூக்கம் தான் தூங்கணும். இது ரெண்டும் யார் பண்றாளோ அவாதான் யோகி ஆக முடியும். மிக குறைவாக சாப்பிட்டாங்கன்னா என்ன, வயிற்றுல பாதி டைம் காலியாவே வச்சிருப்பாங்க. நல்ல ஃபுல்லோடு ஓவராகவும் சாப்பிடக்கூடாது. வயிற்றுக்கு எது வேணும், அதாவது ஒரு 70% வரைக்கும் வயிற்றுல ஃபில்லப் பண்ணிக்கணும், 30% காலியாவே வச்சுக்கணும் எப்போதுமே. நம்ம என்ன பண்றோம், ஏதாவது ஒரு ஐட்டம் பிடிச்ச ஐட்டம் இருந்தா மூக்கை பிடிச்சிட்டு ஃபுல்லும் 100% என்ன 150% சாப்பிட்டுறோம். அப்புறம் ஐயோ சாப்பிட்டுட்டேன்னு திணறதே, மூச்சு திணறதே அப்படின்னு நம்ம உட்காந்துக்கணும். ஆனா அதெல்லாம் அந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் யோகி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால யோகி ஆகணும் அப்படின்னாக்க சாப்பாடு நமக்கு வயிற்றுக்கு என்ன போடுமோ அதுல ஒரு 10% 20% குறைச்சலாவே நம்ம சாப்பிடணும். ஓவரா சாப்பிடக்கூடாது, ரொம்ப ஓவரா குறைச்சலா. அதுக்காக மாதாஜி சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப குறைச்சலாவும் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் போற கேப் விட்டு அதுல இடம் இருக்கணும் வயிற்றுல. ஓகே. அதே மாதிரி தூக்கமும் ராத்திரி 10 மணிக்கு 9:30 மணி 10 மணிக்கு படுத்துட்டு காத்தால 5 மணிக்கு ஒரு மனுஷனுக்கு 6 மணி நேரம் தூக்கம் இருந்தா போதும். ஓகேயா? அது நம்ம என்ன நினைச்சிருக்கோம், நிறைய நேரம் தூங்கினா நம்ம உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும்ட்டு. ஸோ இந்த 5 மணிக்கு எழுந்திருக்காது. நம்ம என்ன 7 மணிக்கு சூரியன் உதயமானதுக்கு அப்புறமா எழுந்துட்டா உடம்புல ஊர்ல இல்லாத வியாதி எல்லாம் வரும். ஏன் உடம்புல வியாதி வருது? நமக்கு காரணம் என்ன? வியாதி வர்றதுக்கு காரணம் நம்ம சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் நம்ம எழுந்துக்கிறோம் பாதி நாளைக்கு. அந்த மாதிரி உதயத்துக்கு அப்புறம் எழுதுனா கிருமிகள்லாம் ஜாஸ்தியா இதாகி நம்மளை அஃபெக்ட் பண்றது. அதுதான். ஓகேயா? அதனால சூரிய உதயத்துக்கு முன்னாடி எல்லாரும் எழுந்துக்கிறோம், முயற்சி பண்ணுறோம். உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. எளிய சத்துவ உணவும் 6 மணி நேரத்துக்கு மேல் உறங்கவும் கூடாது. சமோகுணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பதால் அத்தகையோர் யோகத்தை பயில முடியாது. சமோகுணத்துல அளவு கடந்து தூக்கம் அவளுக்கு எதுலையுமே ஒரு கண்ட்ரோல்டு லைஃப் கிடையாது இல்லையா? அவன் சோம்பேறியாகவும் இருக்கான் சமோகுணத்துக்காக இல்லையா? அவனுக்கு யோகியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி இருக்கு. அடுத்தது நியமா 6.17 ஸ்லோகா நியமாவை பற்றி சொல்லுது. யுக்தாஹார விகாரஸ்ய யுக்த சேஷஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவ போதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. உள்ளுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்க வழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். நமக்கு உடம்புல இந்த இதுக்கு பௌதிக வாழ்க்கையிலேயே நம்ம இதெல்லாம் ஒன்னொன்னுத்தையும் கண்ட்ரோல் பண்ணின்னு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு போறதுக்கு இதெல்லாம் பண்ணாதான் பண்ண முடியும் ஆன்மீக உலகத்துக்கு. ஆனா நம்ம இந்த பௌதிக உலகத்துக்கே எல்லா துன்பங்கள்லாம் இல்லாம இருக்கணும்னா உண்ணுதலை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். வயிற்றை முழுக்க சாப்பிடக்கூடாது, அதுக்கு ஒரே பட்டினியும் கிடக்கக்கூடாது. உறங்குதல், தூக்கமும் 6 மணி நேரத்துக்கு மேல தூக்கம் அவசியம் இல்லை. உழைக்கிறதுனா நமக்கு வேணுங்கிறது வேலையெல்லாம் செய்கிறது. கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் வச்சிருந்து நெறிப்படுத்தினா எல்லாத்துக்கும் ஒரு அளவு, அதோட நிறுத்திக்கிறோம். யோகா பயிற்சி சில பேருக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா ஸ்வீட்டை திருப்பி தின்னுட்டு இருப்பாங்க. அது தின்னுட்டு பார்த்தா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எல்லாமே நெறிப்படுத்தணும். யோக பயிற்சி மூலம் எல்லா துன்பங்களையும் நீக்கி விட முடியும்.
உண்ணுதல், உறங்குதல், உடலுறு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4ம் உடலின் உந்துதல்கள் ஆகும். உடலுக்கு என்னென்ன உந்துதல்? உண்ணுதல், உறங்குதல், உடல் உறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4ம் உடலின் உந்துதல்கள் ஆகும். இவற்றிற்கு தேவையற்ற கடின உழைப்பு இவற்றிற்கான தேவையற்ற கடின உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உண்ணுதல் பிரசாதத்தை மட்டும் ஏற்க பழகிவிட்டால் அதை எளிதாக நெறிப்படுத்தலாம். பிரசாதம், பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம். பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம பண்றதை சாப்பிட்டோம்னாக்க அது பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும். அது கணக்காக தான் லிமிட்டடா சாப்பிட்டாக்க போதும். அது சாத்விக் தான் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணா நம்ம யோகால நம்மளை எளிதாக நெறிப்படுத்தலாம். கிருஷ்ண உணர்வின் பக்தி தொண்டில் தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கம் நஷ்டமாக கருதப்படுகிறது. அதிகப்படியா தூங்குறதெல்லாம் நஷ்டம் அப்படின்னு கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவங்க சொல்ல முடியும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சதா சர்வ காலமும் கிருஷ்ணனின் தொண்டில் ஈடுபட்டு இருந்ததால் 2 மணி நேரமே உறங்கினார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி எத்தனை மணி நேரம் தூங்கிட்டு ஒரு நாளைக்கு? 2 மணி நேரம் தான் தூங்கினார். ஹரிதாச தாக்கூர் தனது ஜபம் மாலையில் 3 லட்சம் திருநாமங்களை அந்த தினப்படிக்கு ஜபிக்காமல் உறங்க மாட்டார். பிரசாதத்தை கூட இருக்க மாட்டார். பிரசாதத்தை கூட லேட் ஆச்சுன்னா கூட பரவாயில்ல, அதை கூட லேட்டா தான் சாப்பிடுவார். ஏன்னா 3 லட்சம் அவர் அன்னைக்கு ஜப மாலையில் ஜபிக்கிறேன்னு நினைச்சிருப்பாரு. ஒவ்வொரு நாளும் அவர் அப்படிதான் ஜபிச்சார். ஹரிதாஸ் தாக்கூர்ங்கிறவர் யாரு? அவர் ஒரு முசல்மான். அவருக்கு இந்த இதுல சாண்டிங் இந்த மகா மந்திரத்துல அவருக்கு அப்படி ஒரு லயிச்சு போய் இதை சாண்ட் பண்ணியிருந்தார். அதனால அவருக்கு நாமாச்சாரியார்னு பேர் கூட உண்டு. ஏன்னா எப்போதும் நாமத்தையும் ஜபிக்கிறதுனால அவருக்கு நாமாச்சாரியார். ஓகே. உறங்காமல் பிரசாதத்தை கூட இருக்க மாட்டார். முடிகிற வரையில் கிருஷ்ண பக்தனுக்கு பௌதீக ஓய்வு என்பதே கிடையாது. கிருஷ்ண பக்தனுக்கு பௌதீக ஓய்வு என்பது கிடையாது. அடுத்தது தாரணா. யதா விநியதம் சித்தம் ஆத்மம் ஏவாவதிஷ்டதே நிஸ்ப்ருஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்சதே ததாம். யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜடை ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். யோகி காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட இச்சைகளையும் துறந்துள்ளான். ஜட ஆசைகள் எதுவும் தன்னை தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி உள்ளான். ஓகேயா? மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்துறதுதான் இந்த தாரணா. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமாஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்யதோ யோகம் ஆத்மனக. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அஷ்டாங்க யோகத்துக்கு உண்டான ஒவ்வொரு ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். இது தனியா. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஒரு ரூம்ல விளக்கேற்றி வைக்கிறோம். விளக்கேற்றி வச்சுட்டு ஜன்னல் கதவெல்லாம் சாத்தி வச்சா அந்த ரூம்ல அந்த விளக்கானது எரியரிச்சு எப்படி இருக்கும்? முத்து போல எரியறதுன்னு சொல்லுவோம். கவனிச்சிருக்கெல்லாம் சின்ன ஒரு குட்டி முத்து எப்படி இருக்குமோ அந்த சைஸ்ல தான் விளக்கேற்றி வச்சுக்கணும். நம்ம சில சமயம் பெருசா எரிய விட்டுட்டு இப்படியே அலைஞ்சு பாடுது. அந்த மாதிரி அலைப்பாய விட்டு விளக்கே ஏற்றவே கூடாது. முதல் பாயிண்ட். வீட்டுல அப்படி மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மனசும் அந்த மாதிரி அலைப்பாயிருதுன்னு அர்த்தம். அதனால சாமிக்கு பகவானுக்கு விளக்கு ஏற்றும் போது அதை அழகா ஏற்றி ஒரு முத்து மாதிரி அது வச்சா அன்னைக்கு நம்ம டே ஃபுல்லுமே அந்த மாதிரி முத்து மாதிரி அடங்கி இருக்கும். இதுவாகவே இருக்கும், அமைதியாக இருக்கும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இது காற்று வீசாத இடத்துல தீபத்தை போல் ஸ்திரமாக இருக்க வேண்டும். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவர் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுதான் 20th ஸ்லோகால இருந்து 23 ஸ்லோகா வரைக்கும் சமாதியை பற்றி சொல்லியிருக்கிறது.
ஸோ வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். இந்த பிக்சர்ல மனம் ஒரு நிலைப்படுத்துறதுக்கு எக்ஸாம்பிளுக்கு இந்த 3 இதையும் கொடுத்துருக்கு. இவாள் எப்படி அவர் இவனோட குறி என்ன, அர்ஜுனனோட குறி அம்பல கரெக்டா அந்த கண்ணினுடைய இது பறவையினோட கண்ணை தான் கான்சென்ட்ரேஷன் இருக்கு இல்லையா? இந்த கதை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவர் எல்லாருக்கும் ஒரு கண் பரிசோதனைன்னு கொடுக்குறார். அப்ப கொடுத்தது மற்றவாள் இலை தெரியுது, ஒரு மரத்துல ஒரு மரப்பறவையை வைக்கிறார். அந்த மரப்பறவையில அதனோட கண்ணை பார்த்து குறி வச்சு அடிக்கும்னு சொல்றார். முதல்ல எல்லாருக்கும் அம்பெல்லாம் கீழே போடுங்க, வில்லு அம்பெல்லாம். அதை போட்டுட்டு இப்ப நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியுது அந்த மரத்துல? ஒருத்தன் சொல்றான், எனக்கு மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது அப்படிங்கிறான். அதுல ஒரு பேர்டும் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்றான். இன்னொருத்தன் அதுல ஒரு பேர்டு உட்காந்துக்கு பச்சை பச்சையே இலை தெரியுது. இப்படி எல்லாரும் கண்ணா இருக்குன்னு சொல்றான். இவனோட டேர்ன் வருது. அர்ஜுனாவோட டேர்ன் வரும்போது அர்ஜுனா கேட்கிறாரு, என்ன தெரியுது உனக்கு? என்ன? எனக்கு அந்த மரத்தில் உள்ள மரத்திலெல்லாம் உள்ள அந்த பறவையின் கண்ணு தான் தெரியுது எனக்கு. அத மாதிரி அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி கான்சென்ட்ரேஷன் அந்த ஒரே இடத்துல வச்சிருந்தோம்னாக்க யோகா பயிற்சி பண்றதுக்கு நல்லதாச்சு. இங்க இந்த பிக்சர்ல எப்படி தண்ணிக்குள்ள பார்த்து அதை அடிக்கிறோம். ஒருநிலைப்படுத்தி பண்ண முடியும். பாண்டவர்கள் 5 இதுக்கு போறச்சே மனசை ஒருநிலைப்படுத்தி தான் பண்ண முடிஞ்சது. அதனால்தான் அவளால போய் காட்டுல வனவாசம் இருக்க முடியுது. மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். மனம் சஞ்சலப்பட்டுட்டு ஒரு தப்பு காரியத்தை பண்றதுக்கு போகும் மனம். அதை போறச்சே நீ இழுத்துன்னு நம்ம அதை பண்ணாதே அப்படின்னு கொண்டு வருது, நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜடக்கலங்கங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன் உணர்வு உடையவன் பரமபுருஷரான என்னையே எங்கும் காண்கிறான் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். பகவான் வாச்ச உண்மையான யோகியை பத்தி அவர் சொல்றார். எல்லாத்துலயும் எல்லா உயிர்களையும் பகவானை பார்க்கறச்சு எல்லா உயிரும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்னில் எல்லா உயிரும் இருக்கு, அதான் 2 வாட்டி ரிப்பீட் இருக்கு. எல்லா உயிர்களையும் பார்க்கறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. தன்னுணர்வுடையும் பரமபுருஷனான பகவானை எல்லா இடத்துலயும் அவன் பார்க்கிறான். அஷ்டாங்க யோக பயிற்சி கலியுகத்தில் கடினம். ஏன் யாருக்காவது சொல்ல தெரியுமா? கலியுகத்துல அது கஷ்டம் அப்படிங்கிறோம். ஏன் கஷ்டம்? ஏன் கஷ்டப்படணும்? அஷ்டாங்க யோகம் கத்துக்கலாமே, இது ஒண்ணும் கஷ்டம் இல்லையே அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஏன் யாருக்காவது சொல்ல தெரியுமா? ஏன்னா நம்ம இப்ப மெட்டீரியல் லைஃப்ல இருக்கோம். சரி, அந்த பௌதிக வாழ்க்கையில இருந்து நம்மள மெதுவா மாத்திக்க முடியும். அதுவும் ட்ரை பண்ணலாம். ஆனா கஷ்டம். இந்த கலியுகத்துல இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அனுபவிச்சு நிறைய பேர் பண்ணி பார்த்துருக்கா. பண்ணி பார்த்த உடனே 2, 3 தான் பண்ண முடியும். அதுக்கப்புறமா அவளுக்கு மனசு அலைபாய போயிடும். அலைபாயிடுது இல்லையா? அது அலைபாயதுனால அவளால ஒண்ணுமே பண்ண முடியாது. மேல நல்ல யோகி ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருப்பா. வந்துட்டு யோகியும் ஆகி சன்னியாசி ஆகி காட்டுல இருக்குச்சே. அப்போ இந்த பரத் மகாராஜுக்கு ஞாபகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா. அந்த சமயத்துல அவள் யோகி அல்லாதவளா ஆயிடுறா. அப்புறம் அவளுக்கு மறுபிறப்பு இருக்கும். அப்புறம் மறுபடியும் நல்ல அந்த குடும்பத்துல பிறந்து மறுபடியும் அதெல்லாம் சரி பண்ணி அப்புறம் தான் 2 பர்த்துக்கு அப்புறம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம பண்றோமா பண்ணலையான்னு அவள்லாம் யோகி அந்த ஸ்டேஜ் வந்தப்புறம் அதுங்கிறா. அதனால நம்ம அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்மளால வர முடியுமாங்கிறதே கஷ்டம் இல்லையா? அதனால இந்த அஷ்டாங்க யோக பயிற்சி இந்த கலியுகத்துல கஷ்டம். ஏன்னா தனிமையான இடத்துல போய் உட்காந்துக்கணும். அந்த காலத்துல யோகா பயில்றதுக்காக புண்ணிய ஸ்தலத்துக்கு எல்லாம் போவா இல்லையா? ஹரித்வார், காசி, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நதிக்கரையில ஓரமா போய் உட்காந்துப்பா. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. ஆனா இது இந்த காலத்துல கடினம்.
அதனால இந்த வாட்டி ஈஸியஸ்டிவே இந்த கலியுகத்துல பண்ண வேண்டிய இது என்ன? நாம ஜபம், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். அதை சொன்னாலே நமக்கு போதும். அது சின்சியரா 16 ரவுண்டு பண்ணதுக்கு எல்லாரும் முயற்சி செய்யவும். ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மனதின் தன்மை, மனசனுடைய தன்மை. சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோர் இவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்று. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. இல்லையா? வீசும் காற்று, ஒரு புயல் காற்று அடிக்கிறது, அதை கூட அடக்கிடலாம். இந்த மனசு இப்போ இந்த நிமிஷம் இங்க இருக்கும், அடுத்த நிமிஷம் அமெரிக்காவுக்கு போவோம், அடுத்த நிமிஷம் ஆஸ்திரேலியா போவோம், அடுத்த நிமிஷம் லண்டன் போவோம். இப்படி மனசு அலைப்பாயும் நமக்கு. அதை கண்ட்ரோல் பண்ண முடியலையே. காற்று இப்போ இங்க வீசிட்டுனா அதை அடக்கணும்னா பகவான் அடக்கி விடுறாரு. இதை மாத்திரம் அடக்க முடியாம பண்ணிவிட்டாரு. அமைதியேற்றதும் மற்றும் கொந்தளிப்பானது, காற்று போன்றது, வலுவானது மற்றும் பிடிவாதமானது. தேரில் உந்து கருவியாக மனம், குறிப்பு மனம், மனம் தேரின் உந்து கருவியாக மனம். குறிப்பு சுத உபநிடதம் 1.3 அந்த ஸ்லோகத்துல இருக்கு. தனிப்பட்ட ஆத்மாங்கிறது தான் ஒரு ஆத்மாங்கிறது அவங்களுடைய ஆத்மா தேரின் பயணி, அதுதான் உட்கார்ந்துருக்கு. இந்த உடல் என்ற தேரில் நுண்ணறிவு இயக்கியாக, நுண்ணறிவு தான் இயக்கியாக இருக்கிறது. மனம் கடிவாளமாக இருக்கிறது. புலன்கள் குதிரைகளாக இருக்கிறது. இருக்கியா? அதனால இதெல்லாத்தையும் போடிச்சு ஐம்பொருள்களை அடக்கி எல்லாத்தையும் பண்ணினா தான் மனசை வச்சு பண்ண வேண்டியது. அது பண்ணாதான் ஆத்மாவை அமைதியோட இருக்க முடியும். ஆத்மா அமைதியாக இருக்கணும்னா இந்த ஐம்புலன்களை முதல்ல அடக்க கற்றுக்கணும். மனசை எல்லாத்துக்கும் மொத்த ஃபைனல் கடிவாளம் யாரு? மனம். தேரின் உந்து கருவியாக இருப்பது மனம். ஓகேயா? ஜட உலகம் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறார். மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி, முக்திக்கு மிகவும் உகந்த வழி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுவது. அதுதான் சிறந்த வழி. ஓகே, 35வது ஸ்லோகம். கட்டுப்பாட்டிற்கான தீர்வு. ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராகியேன கிரஹேதே. அதுக்கு தீர்வு இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங் கொடுத்துறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. 6.34 and 35 தெரிஞ்சு வச்சுக்கோங்க நல்லாவே. ஒரே நிமிஷம். ஓகே, எல்லாரும் இந்த புத்தகத்தை ஃபாலோ பண்ணுங்க, உண்மையுள்ள புத்தகத்தை. ஓகே, என்னம்மா? ஓகே மாதாஜி. அசம்யதா பகவான் வச்சு 35 தானே? ஓகே ஓகே. அசம்சயம் அப்படின்னா ஸ்ரீ பகவான் வாச்சன புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அசம்சயம் சந்தேகமின்றி, சம்சயம்னா சந்தேகம், அசம்சயம்னா சந்தேகமின்றி. மகாபாகோ பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, மனம் துர்நிகிரகம் அடக்க கடினமானது, சலம் சஞ்சலமானது, அபியாசேன பயிற்சியினால், து ஆனால், கௌந்தேய குந்தியின் மகனே, வைராகியேன பற்றின்மையால், ச மேலும், கிரகத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது மிசிரமம் என்றும் அர்ஜுனன் கூற்று முழுமுதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயத்தில் பயிற்சியினாலும் பற்றின்மையினாலும்
அது சாத்தியம் என்கிறார். அவர் அது என்ன பயிற்சி? புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், புலன்களையும் மனதை அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தனிமையாக இருத்தல் போன்ற கடுமையான சட்ட திட்டங்களை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உறவின் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். இந்த 9 பக்தி நெறிகளில் முதலாவது முக்கியமானதும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். முதல்ல அந்த 9 நவவித பக்தியில முதல்து காது கொடுத்து கேட்கறது. கிருஷ்ணரை பத்தி சொல்ற அங்க ஏதாவது கிருஷ்ணரை பத்தி சொல்லிட்டு இருந்தா அதை கேட்கணும். கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். எல்லா காலங்களிலும் மனதை விடுவிக்க இது ஒரு சக்தி வாய்ந்த திவ்யமான வழிமுறை. கிருஷ்ணரை பற்றி எந்த அளவிற்கு ஒருவன் கேட்கிறானோ அந்த அளவிற்கு கிருஷ்ணரிடமிருந்து மனதை பிரிக்கும் விஷயத்திலிருந்து விடுபட்டு அவன் தெளிவடைகிறான். இறைவனுக்கு பக்தி செய்யாத செயல்களிலிருந்து மனதை விலக்குவதால் எளிதாக வைராக்கியத்தை கற்க முடியும். வைராக்கியா என்றால் மனதை பௌதிகத்திலிருந்து விடுவித்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவதாகும். அருவவாதி ஆன்மீக துறவை காட்டிலும் மனதை கிருஷ்ணரிடம் பற்றுக்கொள்ள செய்தல் எளிதானதாகும். கிருஷ்ணரை பற்றி கேட்பவன் இயற்கையாகவே பரமாத்மாவின் மீது பற்றுதல் கொள்வதால் இது நடைமுறைக்கு உகந்ததாகும். இந்த பற்றி இந்த ஸ்லோகத்துல வரல. பசிமிக்கவன் தான் உண்ணும் உணவு ஒவ்வொரு கவனத்திலும் திருப்தி அடைவது போன்றதாகும். பசியுடன் உள்ளவன் எந்த அளவிற்கு உண்கின்றானோ அந்த அளவில் திருப்தியும் பலமும் பெறுகிறான். அது போல பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜட பொருள்களிலிருந்து விடுபட ஒருவன் திவ்யமான இருப்பிடத்தை உணர்கிறான். இது ஒரு நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம் முறையான உணர்வின் மூலமும் நோயை குணப்படுத்துவது போன்றதாகும். எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்காக சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். மேலும் துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணவின் வழிமுறையாகும். ஓகே, இந்த புஸ்தகத்துல நீங்க எல்லாரும் படிச்சு பொருளுரை அண்டு மொழிபெயர்ப்பு முதல்ல பார்த்துக்கோங்க. மொழிபெயர்ப்பை பார்த்துட்டு பொருளுரையும் படிக்கணும். ஓகே, அது இங்கிலீஷ்ல பர்பட்னு சொல்றோம். அதை தெரிஞ்சுட்டீங்கன்னாக்க உங்களுக்கு டீட்டெயில் ஸ்டடி கிடைக்கும். ஓகே, ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்றோம் உடம்பு சரியாதுன்னா, அது சாப்பிட்ட உடனே அது சரியா போகுது. அது மாதிரி நமக்கு இந்த இதுல இருந்து வரத்துக்கு வழி மனசை கண்ட்ரோல் பண்ணோம்னா மனம் பகவானோட நாமத்தை தெரிஞ்சுக்கணும். அது 6.35 ஸ்லோகத்துல இம்பார்ட்டன்ட். காது கொடுத்து கேட்கறது தான் இம்பார்ட்டன்ட்னு சொல்றோம். அதுல மனக்கட்டுப்பாடு மிகவும் கடினம். ஆனால் பொருத்தமான பயிற்சி மற்றும் பற்றற்ற தன்மை மூலம் கட்டுப்படுத்துவதற்கான சாத்தியம் உள்ளது என்று கிருஷ்ணர் பரிந்துரைத்தார். அதனால பொருத்தமான பயிற்சி பண்ணினாக்க பிராக்டிஸ் பண்ணாலே நமக்கு எல்லாம் நல்லதாக வரும். கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். தோல்வியற்ற யோகியின் இலக்கு மொத்த கடைசி வரைக்கும் வரான். இந்த அஷ்டாங்க யோகத்தெல்லாம் படிச்சு அவன் அந்த யோகி ஆக போற சமயத்துல அந்த யோகியிலேருந்து அவன் மிஸ் ஆயிடுறான். அவனுக்கு என்ன இலக்கு, என்ன அவனுடைய இது என்ன ஆகும் அப்புறம் அவனுக்கு தெரியுமா இருக்காது? தோல்வியுற்ற யோகி மறுபடியும் பிறக்க வேண்டும். பிறக்கிறதுக்கு நல்லா அந்த குடும்பத்துல இல்லை பெரிய பணக்கார வீட்டுல பிறப்போம். பிறந்து இப்ப எதில் வரைக்கும் வந்திருக்கானோ அதுல இருந்து கண்டினியூ பண்ணும், தொடர முடியும். ஓகே, அர்ஜுனன் வினவினார், கிருஷ்ணா தன்னுள் பாதையில் நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களில் அதை நிறுத்தி போடுவர் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அந்த மாதிரி வெற்றியடையாத ஆன்மீகின் கதி என்ன அப்படின்னு கேட்கிறேன். அதுக்கு அவர் என்ன சொல்றார்? வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான் அப்படின்னு அடுத்த 6.37 ஸ்லோகத்துல சொல்றார். ஓகே, 6.41 பிராபிய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதீக சமாஹம் சுச்சீனாம் சீமதாம் கேகே யோக பிரஷ்டோபிஜாயத்தே. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வத்தின் குடும்பத்தில் பிறக்கிறான்.
அதாவது சிறிய முன்னேற்றத்திற்காக கொஞ்சம் முன்னேறி பண்ணிட்டு வீழ்ச்சியுற்றோர், நீண்ட கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் என வெற்றியடையாத யோகிகளை 2 வகையாக பிரிக்கலாம். குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுறும் யோகி புண்ணியாத்மாக்கள் வழியே அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்கிறான். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தன வைஷ்ணவரின் குடும்பத்திலோ அல்லது பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்திலோ பிறப்பதற்காக மீண்டும் இந்த உலகையில் அனுப்பப்படுகிறான். நீண்ட பயிற்சிக்கு பிறகு வெற்றியடையாத யோகியின் நிலை என்ன? அத்தவா யோகி நாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ருஷம். ஞானத்தில் மகத்தான தெய்வீகவாதிகளின் குடும்பத்தில் பிறக்கலாம். நல்ல பிராமண குடும்பத்தில் 3வது பிறவி எடுத்த பரத மன்னன் முந்தைய ஆழ்நிலை உணர்வில் மறுமலர்ச்சிக்கு நல்ல பிறப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எக்ஸாம்பிள் யாராவது சொல்லணும்னா பரத் மகாராஜ் இருக்கான். 3வது பிரிவில தான் மறுபடியும் அவன் மறுமலர்ச்சி கிடைச்சது அவனுக்கு. 42வது சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகள் குலத்தில் பிறப்பதே இங்கே புகழப்படுகிறது. இதில் பிறக்கும் குழந்தை ஆரம்பத்தில் இருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகின்றன. 2 பேருமே அந்த மாதிரி குடும்பத்துல ஆன்மீக ஊக்கத்துல இருக்கிற சூழ்நிலையில ஒரு குழந்தை இருந்ததுன்னா அது பிறந்த குழந்தையிலேருந்தே அந்த மாதிரி வளர முடியும். நாற்பத்தி ஸ்லோகம். யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாம் தத் ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்ததமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ஓகே, அதாவது எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் தான் நிறைவு பெறுகின்றன. மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகள் ஆகும். கிருஷ்ண உணர்விற்கு வருவதற்கு ஒருவர் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் காட்சி அளிக்கிறார் கிருஷ்ண பகவான். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்ட தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். சாதாரண மனிதரை போல அன்னை யசோதியின் மைந்தனாக தோன்றுகிறார். இத்தகைய இயல்புகளை பற்றிய பூரண உணர்வில் இருப்பவர் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறார். உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. எல்லா வேத இலக்கியங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றன. பக்தி யோகத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? இப்போ கர்மயோகம் 6 சாப்டர் படிச்சாச்சு. அடுத்தது ஞான யோகம் லாஸ்ட் 6 சாப்டர்ஸ். இதுக்கு நடுப்புற இப்போ இந்த அஷ்டாங்க யோகம் படிச்சிருக்கோம். இதெல்லாம் பண்ணினா தான் அல்டிமேட் கோல் கடைசியா நம்ம ரீச் பண்ண வேண்டியது என்ன? பக்தி யோகம். அதை ரீச் பண்ண முடியும். ஓகே, ஆனா பக்தி யோகம் ஏன் நடுவுல வச்சிருக்கு? கர்ம யோகத்துக்கும் ஞான யோகத்துக்கும் நடுப்புற இப்ப நாளையிலேருந்து பக்தி யோகம் படிக்க போறோம். எதுக்காக பக்தி யோகம் படிக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இந்த கர்ம யோகத்தினோட கண்டினியூவேஷன் தான் ஞான யோகம். அதுக்கு பக்தி யோகம் இருந்தா தான் அந்த ஞான யோகத்தை நமக்கு புரியும். அதுக்காகத்தான் பக்தி யோகம் நடுவில் வந்து. ஓகே, ஸோ இது மின்தூக்கி மற்றும் படிக்கட்டு. பக்தி யோகா இதற்கு லிஃப்ட்டுக்கு அடையாளம். இதுவா சொல்லலாம். நேரடியாக ஒரு பிறப்பிலேயே கடவுளிடம் போய்விடலாம். கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா எல்லா படிகளையும் தாண்டி வரணும். பக்தி யோகா லிஃப்ட், அதர் யோகா ஸ்டெப்ஸ். ஒவ்வொரு இதுவா ஸ்டெப்ல ஏறி வரதை விட நம்ம லிஃப்ட்ல ஏறி நேராக பக்தி யோகாவுக்கு நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம்னா ஈஸியா போயிடலாம். அப்படிங்கிறதான் இந்த எக்ஸாம்பிள் இருக்கு. ஓகே, ஸோ பக்தி யோகம் மிகச்சிறந்த யோகம். அதிகபட்ச பலன், குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் இல்லை, பாவங்களற்றது, ரிஷரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஸோ சத்தியுகத்துல விஷ்ணுவை பற்றி தியானம் பண்ணோம். திரேதா யுகத்துல வெளியூர்ந்த யாகங்களை பண்ணோம். துவாபர யுகத்துல விரிவான கோயில் வழிபாடு, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம். இப்போ கோவிட் வந்ததுக்கு அப்புறமா நம்ம யாருமே கோவில் போக முடியல. அதனால வீட்லயே உட்காந்துட்டு கோயிலுக்கு போகாம இந்த கலியுகத்துல நம்ம வீட்லயே சாண்டிங் தான் மகா மந்திரம். கோயிலுக்கு போறது எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போனா போறோம். வீட்டுல இருந்தபடியே உட்காந்து நம்ம சாண்டிங் தான் மகா மந்திரம். அது எல்லாத்துக்கும் இந்த கலியுகத்துக்கு ஏற்ற கோயிலுக்கு போறது எல்லாத்துக்கும் சமமா இருக்கிறது. அதுதான் யோகம்.
கலியுகத்தின் எரிவின் பெயர்களை உச்சரிக்கவும். ஸோ இதோட சாப்டர் முடியாது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சௌபாரி முனிவரின் வீழ்ச்சின்னு ஒரு கதை சொல்லியிருந்தேன். சௌபாரி முனிவர்னு ஒருத்தர் நீர்ல மூழ்கி யமுனை ஆற்றங்கரையில இது பண்ணியிருந்தார், தியானம் பண்ணியிருந்தார். அவர் தண்ணீர்ல 2 மீன்கள் சல்லாப நிலையில இருக்கிறத பார்த்துட்டார். அதை பார்த்தோம்னா அவர் ஒரு யோகி. யாரு? சௌபாரி முனிவர். அந்த முனிவர் அப்படி இருக்கிறச்சே அவர் அந்த மாதிரி அந்த மீனை பார்த்த உடனே அவருக்கு அந்த இது வந்துடுது, ஆசை வந்துடுது. அது வந்த உடனே அவருடைய யோகங்கள்லாம் போயிருந்தது இல்லையா? ஆனா அந்த மாதிரி அவர் கரை ஏறி வந்துடுறார். வந்த உடனே உடம்பு தன்னை உடம்புலாம் சுருக்கம், தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால உடம்பு சுருக்கம் எல்லாம் எடுத்துட்டு எடுக்கிறதுக்கு அவருக்கு பண்ண முடியும் அவளால, யோகியாலெல்லாம். அந்த மாதிரி பண்ணிட்டு தன்னை ஒரு சின்ன இளைஞனாக தன்னை இது பண்ணிட்டு ஒரு ஒரு மதுராவில் அரசன் மாந்தாத்தான்னு ஒருத்தருக்கான். அவனுக்கு 3 மகன்கள், 50 பொண்கள் இருக்கு. அதுல ஒரு பொண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு போய் அந்த அந்த அரசன்ட்ட போய் கேட்கிறேன். அரசன் 50 பொண்ணுகளையும் நான் தயார் பண்ணி கொடுக்குறேன், நீ உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். ஸோ ரொம்ப நாள் தண்ணியில இருந்ததால தலைமை நடத்தி போயிடுத்து. பொண்கள்லாம் பார்த்தாக்க உடம்புல சுருக்கம் இருக்கு. பொண்கள் தன்னை நிராகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஹேண்ட்ஸம் யங் மேல தன்னை பண்ணிட்டோம். அங்கே பொண்ணு நடுக்கங்கள்லாம் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுட்டு அதெல்லாத்தையும் சரி பண்ணிட்டு போறோம். அந்த பகட்டான பௌதிக உலகத்தில் அனைத்து இளவரசிகளையும் மனம் புரிந்து கொண்டான். எனக்கு 50 பேரையும் நான் பண்ணிக்கிறேன்னு அவப்பாட்டு சொல்லி அந்த 50 பேரையும் கல்யாணம் பண்ணிவிட்டான். அதனால மிக ஆடம்பரமான அரண்மனை அமைச்சான். ஆடை அலங்காரங்கள், அணிகலன்கள், பூங்காக்கள், தெளிவான ஏரிகள் எல்லாத்தையும் அமைச்சான். அந்த ஏரிகளில் அந்த தோட்டங்களில் பலவிதமான பூக்கள், மனம், பறவைகளின் சத்தம், தேனீக்களின் ரீங்காரம், பாடங்கள் சூழப்பட்டது. சௌபாரி முனிவர் வீட்டு விலை மதிப்பு மிக்க படுக்கைகள், இருக்கைகள், ஆபரணங்கள், குளியறை சாதனங்கள் எல்லாம் இருந்தது. சந்தன மர வாசனை திரவியங்கள், மலர் மாலைகள் எல்லாம் இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு நல்ல சுவையான உணவு எல்லாத்தையும் சேர்ந்து ரொம்ப செழிப்பா மிகவும் செழிப்பான மற்றும் பகட்டான சாதனங்களால் சூழப்பட்ட ரிச்சி தனது ஏராள குடும்பமான விவகாரத்தில் ஈடுபட்டார். இந்த மாதிரி சௌபாரி முனிவர் இந்த உடனே ஒரு திருப்தி அடைஞ்சிட்டார். ஆனால் இந்த திருப்தி வெகு நாளைக்கு இல்லை. ஏன்னா பௌதிக உலகத்துல இந்த எதுவுமே தற்காலிகம்தான், எதுவும் நிரந்தரம் இல்லை. அந்த திருப்தி வெகு நாட்களுக்கு நீடிக்காததுனால மறுபடியும் திருப்தியற்ற வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் தீபம் எப்படி எண்ணெயால் சுடர்விட்டு இருந்து கொண்டிருக்கிறதோ அது போல அந்த திருப்தியற்ற அதை தொடர்ந்து அனுபவிக்க முடியவில்லை. தன் நிலையை எண்ணி தன்னோட நிலைமையை எண்ணி வருந்தினார். நம்ம நல்லா அழகா யோகியா போனோம், யோகியா போயிட்டு இவ்வளவு தூரத்துக்கு பண்ணிட்டு மறுபடியும் இப்படி இந்த இதுல பூந்துட்டோமே அப்படின்னு தன்னை பத்தி நினைச்சு வருத்தப்பட்டார். ஒதுங்கி இடத்துல உட்காந்து யோசனை பண்ணார். அவர் சரிந்து விழத்துக்கு காரணம் என்ன? எதுக்காக அந்த மீன்களுடைய பாலியல் போய் இது கொடுத்துட்டார், மனசை செலுத்தணும். தவம் மற்றும் எளிமை இழந்தேன், பௌதிக தொடர்பு 50 இளவரசிகளை மணந்தது. கருடருக்கு சாபம் கொடுக்கிறார். கருடருக்கு சாபம் கொடுத்ததால்தான் தனது தியானத்திலிருந்து விலகிவிட்டார். சௌபாரி ரிஷி தனது தியானத்திலிருந்து விலகிவிட்டார். யமுனை ஆற்றில் காளிங்கன் கருடருக்கு கிடைத்த சாபம் காளிங்கனுக்கு தெரிந்தது. காளிங்கன் ஒரு கருடன், இனி யமுனை ஆற்றுக்கு வரமாட்டான் என மிக நம்பிக்கையோடு இருந்தார். அதனால் அவர் யமுனாவிற்குள் தஞ்சம் புகுவது புத்திசாலித்தனம் என்று காளிங்கன் நினைத்தார். சௌபாரி முனிவரின் மூலம் கற்க வேண்டிய பாடம்: வாழ்க்கையின் ஆன்மீக மதிப்பை அறிந்தவர்கள் வெளிப்புற பொருள்களின் சேமியால் ஈர்க்கப்படுவதில்லை. இதுவே சௌபாரி முனிவரின் வாழ்க்கை மற்றும் செயல்பாடில் இருந்து நாம் பெறக்கூடும். அதாவது இந்த சௌபாரி முனிவரை நான் எதுக்கு சொல்றேன், இந்த கதை எதுக்குன்னா, அவரை மாதிரி நம்ம ஒன்ஸ் அந்த லைனுக்குள்ள பூந்தாச்சுன்னா மறுபடியும் இந்த பௌதிகத்துக்கு நம்ம அதுல அட்ராக்ட் அதுல ஈர்ப்பு வரக்கூடாது. அது மாதிரி வந்தாக்க சௌபாரி முனிவர் வீழ்ச்சி மாதிரி தான் ஆகும். ஓகே. வாஞ்சா கல்பத் ரூபசிய கிருபா சிந்துபியோ வச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. என்னோட சேர்ந்து 10 வாட்டி சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே,
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லார்கிட்டயும் இந்த மாதிரி ஜபமாலை இருக்கும்னு நினைக்கிறேன். ஜபமாலை இல்லைன்னாக்க எல்லாரும் இஸ்கான் மங்களூர்ல கேட்டு எழுதினாக்க அவ அவங்களுக்கு அதை அனுப்பிச்சு வைப்பா. மாதாஜி வணக்கம் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஓம் தத் சத் இது ஸ்ரீமத் பகவத்கீதாத்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஆத்ம சம்யாம யோகோ நாம ஷஷ்டோத்யாயம். ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி சொல்லுங்கம்மா. மாதாஜி அந்த உண்மை உருவில் புக் எங்ககிட்ட 2 இருக்கு மாதாஜி. சரி. இவரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு முறை வாங்கிட்டு வந்தாரு மாதாஜி.